ஷெரின்ஸ் கிச்சன். நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி. நம்ம வீட்டுக்கு ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். ரொம்ப நான் வந்து ஆன்லைனில் தான் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து ஆர்டர் போட்டேன். விலையும் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுனால சரி ஆர்டர் போட்டு பார்ப்போம், வந்தால் நமக்கு ரொம்ப நல்லது தானே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் போட்டேன். அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாயங்கால நேரம் வந்து ஒரு ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன் வீட்டில் சாப்பிட்றதுக்கு. அந்த டைம் பார்த்து அது வந்துருச்சு. சரி அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அது இப்போ நம்ம செய்கிற ஸ்நாக்குக்கு அது யூஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். 895 ரூபாய்க்கு இது வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். என்ன பொருள் அப்படிங்கிறத பார்ப்போம். பாக்ஸே குட்டியாக இருக்குது, அப்போ அதுக்குள்ளே இருக்க பொருள் எவ்வளோ குட்டியாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும். இது என்னது? கரப்பாம்பூச்சிக்கு மருந்து அடிக்கிறேன் அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக அது கிடையாது. அடுத்தது இங்கே பாருங்கள், இது ஒரு குட்டியாக இருக்குது. இது என்னடா கரப்பாம்பூச்சிக்கு என்ன கரப்பாம்பூச்சி மருந்து அடிக்கிற டப்பாவா அப்படின்னு யோசிப்பீங்களா? அது நான் ஓப்பன் பண்ணுறேன். அது இதுதான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணணும். இரஸ்மா நானே ஒரு சரி என்ன ஒரு கரப்பாம்பூச்சி அடிக்கிறதுக்கு நான் பார்த்தாலே தெரியுது. என்னடா இது வம்பா இருக்கு. என்னம்மா பக்கத்துல வந்து காட்டுறா, இது வர்ற குட்டி ஊண்டா இருக்கு. இரஸ்மா குட்டி ஊண்டா இருக்கு பாத்தீங்களா? இது என்னது? நம்ம வந்து மினியேச்சர் குக்கிங் மாதிரி தோணுது அவங்களுக்கு? கண்டிப்பா கிடையாது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இது புரிஞ்சிருக்கும். இதுவும் ஒரு ஸ்டவ் தான். என்னங்கடா ஸ்டவ் இவ்வளோ குட்டியா இருக்கு? நீங்க பல பேர்ல இது பார்த்துருக்கலாம். ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் ஆன்லைன்ல பாக்குறப்போ எனக்கே திகைச்சு போச்சு. என்னடா இத்தினூண்ட ஸ்டவ் இருக்கா? நிஜமாவே அது இத்தினூண்டா இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட்ல தான் நானே ஆர்டர் போட்டேன். வந்து பார்த்துக்கலாம் நிஜமாவே அப்படிதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்டவ் ஒன்று நம்ம வாங்கியிருக்கோம். அப்படியே இது வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வெளியில் எங்கன்னா போகணுன்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்றதுக்காகவே சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணேன். மேலே வந்து ஸ்டாண்டு மாதிரி பாத்திரம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாருங்க 4 பக்கமும். ஓ இதுவா அம்மா? நீ இப்படியே வைப்பேன்னு நினைச்சம்மா. இப்படியே வைக்கிறது நம்ம இதுக்கு மேலே இதை அப்படிதான் அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே சின்னதாக பாத்திரம் எந்த அளவுக்கு பாத்திரம் இருக்கோ அந்த அளவுக்கு இப்படி எடுத்துக்கலாம். இப்படி வச்சு பிரியாணி கூட செய்யலாம் போலே. இதில் அது வரைக்கும் சிலிண்டர் பத்தாது பாருங்க. இந்த மாதிரி சூப்பர். இதுக்கு இந்த சிலிண்டரோட சேர்த்து தான் 895 ரூபா போட்டிருந்துச்சு. இந்த அடுப்பு மட்டும் வாங்கினா 495 ரூபா தான் இருந்துச்சு. அப்போ இந்த அடுப்பு மட்டும் வாங்கிட்டோம்னா நம்ம சிலிண்டருக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு நான் 2 காம்போவாக இருந்தனால 2மே வாங்கிட்டேன். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதோட பிராண்டு இது என்ன பேருனா கோஃபி. எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போனால் அங்கே போய் ஒரு டீ வச்சு குடிக்க, எங்கேயுமே ஒன்று டீ காஃபி இந்த மாதிரி கிடைக்காத ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா நம்ம சட்டுன்னு ஒரு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எங்கன்னா போகணுன்னா எனக்கு வந்து வரட்டி கிடைக்காது. வரட்டி கிடைக்கும், நல்லா இருக்காது, எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. ஆனால் அது கொடுக்கறது வந்து நல்லாவே இருக்காது. ஒன்று இனிப்பாக இருக்கும், இல்லைன்னா சுடு தண்ணியில் டீத்தூளை போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு நல்லாவே இருக்காது. அதுக்காகவே சரி இப்போ இது வாங்கினதுக்கப்புறம் என் மண்டையில் ஓடினது இதுதான். ஆஹா நமக்கு வரட்டி பிரச்சனையிலேருந்து விடுதலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் எங்கே போனாலும் இதை தூக்கிட்டு போயிடுவேன் இனிமேல். சரி இங்கே இருக்குல்ல, இங்கே தான் அதை மாட்டணுமா. இந்த மூடியை ஓப்பன் பண்ணிட்டு இந்த மூடியை ஓப்பன் பண்ணால் இங்கே இருக்கு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கா. அது வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 பக்கம் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி லாக் பண்ணுறது. நம்ம இந்த சிலிண்டரை என்ன பண்ணால் இந்த மாதிரி இதுக்குள்ளே இப்படி விட்டு இதை இப்படி கரெக்டாக இப்படி பண்ணோன்னா இப்படி பண்ணிட்டு இப்படி திருப்பிக்கணும். இப்படி திருப்பிட்டா அது நின்றுது. இங்கே பாருங்க கீழே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நல்லா கார்க்குள்ள வச்சு சமைக்கலாமாமா? ஆடாம காருக்குள்ள வச்சு சமைச்சு வெடிச்சிருச்சுன்னா காருக்குள்ள வச்சு சமைச்சு வெடிச்சிருச்சுன்னா எவ்வளோ பெரிய லைட்டு. இங்கே ஒரு டம்னையில் எடுத்துக்கோ. இந்த இங்க இருக்குது இது திருப்பி நான் இங்கேருந்து பார்த்து வைக்கிறேன். ஆடுது. சரி இரு ஏதாவது இருக்கா பார்ப்போம். ஓ இது வந்து சும்மா ஸ்டாண்டுனா இப்படி எடுக்க முடியுது சார். இப்படி எடுத்துக்கலாம். நானே பயந்து போயிட்டேன்னா என்னங்கடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா லைட்ரு இல்லை அப்படின்னு பார்த்தா இதுதான் லைட்ரான். நாங்கள் பெரிய லைட்ரு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கம்மியாக பண்ணுடா. சூப்பர் எரியுது தீ. ஒரே இதுலேயே எரிஞ்சிச்சுமா. சவுண்டை பாரு. அதுக்கு இரு வடச்சட்டி எடுத்துட்டு வரேன். இந்த லைட்ரு இந்த இங்கே இருக்கு பாரு, இதுதான் தீப்பு வருது எரியுது. நல்லா ஃபோர்ஸாக இருக்கு போல. ஃபோர்ஸ் வை அதை எடுத்துருங்க. இல்லை வச்சாதான் தெரியுது பாரு. ஐயோ இவ்வளோ பெருசா பிரியாணியே கிண்டலாம். இரு நான் பெரிய வடச்சட்டி எடுத்து வரேன் வடை செய்யறக்கு. சூப்பர். உண்மையிலே இந்த அளவுக்கு இருக்குன்னு இருக்கு. கொஞ்சம் ஸ்பீட் வை. பயங்கர ஸ்பீடா எரியுதுடா. இருடா பாத்திரம் வச்சு பார்ப்போம். ஏய் நம்ம வீட்டு இந்த பெரிய ஸ்டவ் அளவுக்கு எரியுதுப்பா. இது நல்லா எரியுது.
வெயிட் பத்துமா வெயிட்டு 10ன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ பெரிய வடைச்சட்டி இதில் வைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இல்லை. இது பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சிருக்கும், அடுப்பை கொஞ்சம் மேலே தூக்குனதுமே தீ வந்து அதிகமாக வந்துச்சு. அது என்னவா இருந்தாலும் அது கேஸ் தானே, அதனால இப்போ அது எப்படி எரியும் நமக்கே சொல்ல முடியாது. தம்பி விளையாடாத. ஆமாம், என்ன இருந்தாலும் அது சிலிண்டர் அதோட வேலையை அது கரெக்டாக செய்யும். அதனால நம்ம எந்த அடுப்பாக இருந்தாலுமே நம்ம பாதுகாப்பாக இருந்து அப்படிதான் நம்ம எந்த அடுப்பாக இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம தான் பார்த்துக்கணும். சும்மா இதை எரியறப்ப அசைக்கிறது தூக்குறது இதுமாதிரி குட்டியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு இப்படி பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ண வேண்டாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொல்லுவேன், பண்ணாதீங்க. ஒரு அடுப்பை வச்சுட்டோம்னா அதை வச்ச மாதிரி அப்படியே வந்து யூஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது உண்மையாகவே நல்லா பரவாயில்ல. 895 ரூபாய்க்கு இது மோசமே கிடையாது, தாராளமாக வாங்கிக்கலாம். நான் வந்து இப்போ இதில் தான் ஒரு வடை செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு நம்ம பார்த்துருவோம். கண்டிப்பாக செஞ்சே தீரணும். இந்த அடுப்பு வச்ச செகண்டில் எப்படி சூடாயிருச்சு. நம்ம வீட்டில் பெரிய அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அவ்வளோ ஃபுல்லாக எரியுது. இதுதான் லைட்ரு. இதுக்கு ஆன் பண்ணி 8000 ரூபா நம்பிட்டீங்க தானே? மாமா நம்பிட்டாரு. 8000 ரூபா, 8995 ரூபா மாமா. அதையும் நம்புறாரு. அப்புறம் 8000 அதுக்கு 4000. ஆனால் அது பெருசாக இருக்குது, பேக்கில் ஓட்டு கொண்டு போகலாம். குட்டி உண்டு இந்த அந்த டப்பா 800 ரூபா மாமா. ஒரு இந்த பில்லு வச்சுருப்பாங்கல்ல, அப்போ கூட நம்பிக்கை இல்லையா? இந்தாங்க. அப்போ சூப்பர் கேஸை கொடுத்துருவோமா? கொடுத்துட்டு டபாஷ் வாங்கிக்கலாமா? ஏக்கு இதே வாங்கிக்கலாம்ண்ணா. ஆமாம். சோறாக்கி குழம்பு வச்சுருவீங்களா? இது வைக்க முடியாதா? வைக்கலாமே. இதுக்கு மேலே வேணும் வடையை வைக்கலாமா? நம்ம எங்கன்னா போனோன்னா ஒரு டீ வச்சு குடிச்சிக்கலாம். ஒரு டப்பா ஒரு டீ பாத்திரமும் டீ தூள் சர்க்கரையை தூக்கிட்டு போனோம்னா ஒரு டீ வச்சு குடிச்சிக்கலாம், அவ்வளோதான். என்ன இருந்தாலும் கொஞ்சம் புதுசு, அதனால் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணுன்ட்டு கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். வடை செய்கிறது இதில் பிளான் கிடையாது, நாங்கள் வேறு அடுப்பில் செய்கிற பிளான் தான் இது. இப்போ கரெக்ட் டைமுக்கு ஆர்டர் கையில் கிடச்சிது, சரி இதுலேயே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் செஞ்சு ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். வடை பொரியுது, வடை பொரியுது. சூப்பர். நாங்கள் இன்னொன்று வந்து இந்த பெரிய சிலிண்டர், இந்த குட்டி சிலிண்டர் ஒன்று வச்சு அதில் அடுப்பு வச்சுருக்கோம். அது கூட இவ்வளோ ஸ்பீடாக வந்து எரியலை. இது நல்ல ஸ்பீடாக தான் எரியுது. அஸ்ப கரண்ட் எடு உள்ளேருந்து அது கூட வந்து அதே சிலிண்டரு சிலிண்டரோட சேர்த்து தான் 895 ரூபா. 895 ரூபா நெசமாவே நம்புனீங்களா? இல்லை, நான் எப்படி ஒரு 6 ரூபா 7 ரூபா வரும்னு நினச்சிருந்தேன். 6 ரூபா 7 ரூபானா 6000 7000மா? ஆமாம். இதா அது 700 ரூபானா சரி. இது எவ்வளவு? 2 சேர்த்து தான். சரி, இது தனியாக வாங்கினா? அது தனியாக வாங்கினா 250 ரூபா 300 ரூபா. நான் இதோட விலையெல்லாம் எப்படி வாங்கினா கிடைக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆர்டரே போட்டேன். நிறைய அமேசானில் தான் நான் வாங்கினேன். நிறைய இடத்துல நிறைய கிடைக்குது, நிறைய பேர் வாங்கியும் இருக்காங்க. வீட்டில் இருந்து கடலை மாவு, பெரிய வெங்காயம், கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா உட்காந்து ஒரு பக்கோடா போட்டுட்டு ஒரு டீயை வச்சு குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டே எல்லாரும் வெளியே போக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அங்கேயும் போய் சமைச்சிட்டு இருந்தா என்ன செய்யறது யோசிப்பாங்க. அது சிட்டிக்குள்ள போனா நம்ம அவுட் இந்த மாதிரி அம்மாக்கள் தான் இந்த மாதிரி யோசிப்பாங்க. கரெக்டா? நான் வந்து இப்போ எல்லாம் முதல்ல சமைச்சு வெளியில் எட்டு போகணுன்னு தான் எனக்குலாம் அங்கே போனால் சாப்பிட்றதுக்கே இஷ்டப்படாது. ஆனால் இதுங்கனால தான் நான் வீட்டிலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகிறதில்ல. என்ன அதிக காஞ்சிருச்சு. சிம்மில் வேதம்பி. சரி, டெஸ்டிங் இதில் போதும், மீதி வடையை அதில் பொரிச்சுக்கலாம். புது ஸ்டவ் வாங்கினோம், வடையை போட்டோம், பொரிச்சோம், எடுத்தோம், சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இல்லை ஆன்ல இருக்கா ஆன்ல இல்லையா சைகனை சொல்லிட்டு இருக்கீங்க? ஐயோ, ஆன்ல இருக்குல்ல, பேசுனதெல்லாம் ஓகே தானே? அதே போல் நம்ம வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம அவுட்டிங் போகிறப்ப வரட்டி போடுறதுக்கு இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம். எங்கே போனாலும் தூக்கிட்டு போகிறோம். இது வந்து நான் இது காலியானது அதுக்கப்புறம் எத்தனை முறை நாங்கள் வந்து இதில் சமைச்சோம், டீ வச்சோன்னு சொல்கிறேன். எனக்கு இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கனால இது எவ்வளோ நேரம் வரும், எத்தனை டைம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்னு தெரியாது. அதனால இதை யூஸ் பண்ணி அது காலியான உடனே உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். ஆன்லைனில் வேணால் தேடி பாருங்கள். நீங்கள் கோஃபி அப்படின்ற ஒரு கம்பெனியில் தான் நான் வாங்கினேன். 895 ரூபா. இது அமேசானில் ஆர்டர் போட்டேன். வர்றதுக்கு 1 வாரம் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் இதோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு நாள் என்ன பண்ணலாம், இதில் சிக்கன் செஞ்சு பார்க்குறோம் அது எப்படி வருதுன்னு. தீயெல்லாம் நல்லா சூப்பராக எரியுது, அப்படியே சத்தத்தோடு எரியுது.
நாங்கள் இன்னொரு குட்டி ஸ்டவ் வச்சுருக்கோம் இவ்வளோ பெருசு, அதில் கூட இவ்வளோ ஹைட்டாக எரியல. இது நல்லா ரொம்ப லைட்டாக தானே எரியும். இப்போ நல்லா எரியுது, சூப்பராக இருக்குது. அதனால் இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இவங்கெல்லாம் டீ வச்சு ஒரு பக்கம் குடிச்சிட்டு இருக்காங்க, நாங்களும் வடையை வந்து போட்டு முடிச்சாச்சு, சாப்பிட்டோம். இந்த அடுப்போடது உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அவுட்டிங் எடுத்துகிட்டு போனாலும் கண்டிப்பாக இதை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ சொல்கிறேன். பாய்.